ஏப்பம் நிற்கிறதுக்கான மருத்துவம். வில்வ இலை, திப்பிலி, அன்னாச்சிப்பூ, நாட்டு மாட்டு பால், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். வில்வ இலை சாறு. இப்போ இது கூட திப்பிலியும் அன்னாச்சிப்பூவும் ரெண்டும் அரைச்சி எடுத்த பொடி. இப்போ இதை வில்வ இலை சாரோட கலந்துடலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தேன் விட்டுக்கிடலாம். இந்த கலவையை நாட்டு மாட்டு பால் கூட கலந்துடலாம். இந்த ஏப்பம் வர்றப்போ அந்த இதை தயார் பண்ணி குடிச்சிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு தொடர் ஏப்பன்றது வராது. உணவு குழலில் இருக்கிற அந்த வாயு, காற்று இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே தள்ளி கொண்டு போயிட்டு மோஷன் ஃப்ரீ ஆயிரும். ஏர் பிரிஞ்சிருச்சுனாக்கா அவங்களுக்கு அந்த ஏப்பன்றதே வராது. ஏப்பத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.